स्थापितं येन भूतले स्वयं कदा मया ददाति स्वपदानि। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी हस्तादसतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा। हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 हरे। हरे हरे कृष्णा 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे हरे। हरे। हरे कृष्णा हरे कृष्ण माता जी। हरे कृष्णा। स्क्रीन ஷேர் பண்ணுங்க। 17th chapterல 69 மத் जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय चंद्र जय गौरभक्त वृंद। जय चंद्र जय गौर भक्त वृंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय चंद्र जय गौरभक्त वृंद। जय जय चंद्र जय गौर भक्त वृंद। प्रभु माता शेयर பண்ணுங்க। 17th chapterல 69 verse பிரபுஜி। Okay, Mataji. Thank you. मुरारी गुप्ता मुकेश सुनी राम गुण ग्रामा लाला ते लिखिला तांड्रा रामदास नामा। हरे कृष्णा। मुरारी गुप्ता मुकेशुनी राम गुण ग्राम ला लालाती लिखिले तनेरा रामदास नामा। Translation. Murari Gupta was a great devotee of Lord Ramachandra. When Lord Chaitanya heard Lord Ramachandra's glories from his mouth, he immediately wrote on his forehead, Ramadasa, the eternal servant of Lord Ramachandra. Hare Krishna Mataji. हरे कृष्णा। forehead and eternal servant. forehead என்ன சொல்வீங்க? தலையா? நெற்றி மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி। நெத்தில தேங்க்ஸ் நெத்தில வந்து எழுதுறார் ராமதாசா. சோ முராரி குப்தா யாரு? சைத்தன்யரோட ஃப்ரெண்ட். அதுவும் கரெக்ட். பட் ஆஞ்சநேயர். ஹரே கிருஷ்ணா। ஆஞ்சநேயர் அவதாரம். வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா। श्रीधरेरा लौहा पात्राय कैल जल पाना समस्त भाग तेरा दिला इष्ट वरदान्य। हरे कृष्णा। श्रीधरे लौह पात्रे कैल जल पाना சமஸ்த பக்தேரே தில இஷ்ட வரதானா. ஒரு முறை கீர்த்தனத்திற்கு பிறகு ஸ்ரீதரரின் இல்லத்திற்கு சென்ற ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவருடைய உடைந்து போன இரும்பு பாத்திரத்திலிருந்து நீரை பருகினார். அதனைத் தொடர்ந்து எல்லா பக்தர்களும் விரும்பிய வரங்களை வழங்கினார். பொருளுரை. நீதிபதியான சந்த் காஜிக்கு எதிரான மாபெரும் நகர சங்கீர்த்தன பேரணிக்கு பின்னர் காஜி பக்தராக மாற்றப்பட்டார். அதன் பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தமது சங்கீர்த்தன குழுவினருடன் ஸ்ரீதரரின் இல்லத்திற்கு திரும்பினார். சந்த் காஜியும் அவரை பின்தொடர்ந்தார். எல்லா பக்தர்களும் அங்கே சிறிது நேரம் இளைப்பாரி ஸ்ரீதரரின் உடைந்து போன இரும்பு பாத்திரத்திலிருந்து நீரை அருந்தினர். பாத்திரம் ஒரு பக்தருக்கு சொந்தமானதாக இருந்ததால் மகாபிரபு நீரை ஏற்றுக்கொண்டார். சந்த் காஜி அதன் பின்னர் இல்லத்திற்கு திரும்பிவிட்டார். அவர்கள் இளைப்பாறிய இடம் மாயப்பூரின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. கீர்த்தன விஸ்ராமஸ்தான கீர்த்தன குழுவினரின் ஓய்விடம் என்று இங்கு அறியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ரைட். டிவோட்டி கிட்ட இருந்து எடுக்கணும்னு ஏன் சொல்றாங்கன்னா, நம்ம வந்து அந்த லெவல்ல இல்ல ரைட். யார் வேணா எங்க இருந்து எடுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பியூரிஃபை ஆகும். இப்ப ராமகிருஷ்ண பிரபு வந்து
அவர் ரூம்ல நாங்க கரெக்ட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, நாங்க இனிஷியேஷன் பேப்பர்ஸ் கரெக்ட் பண்ணிட்டு அப்போ வந்து நான் தண்ணி கூட எடுத்துட்டு போறேன். அப்ப தண்ணி ஆயிடுச்சு. அவர் கேட்டா தண்ணி குடு குடிச்சியா அப்படின்னாரு. குடிச்சிட்டேன். பரவாயில்ல அப்படின்னு எடுத்துட்டு குடிக்கவே இல்லையா, சாரி சாரி நான் ஓபன் பண்ணல, நீ வேணும்ட்டே எனக்கு குடிக்க கூடாது, நீ போய் சொன்னியா அப்படின்னாரு. அதெல்லாம் இல்ல, நீங்க வேற, நான் கவனிக்கல அப்படின்னு. சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் ரொம்ப எலிவேட்டட். அவர் வந்து எப்படி பண்ணாலும் மாதாஜி ஏன் உடைந்து போன நல்ல பாத்திரம் இல்லையா மாதாஜி அவங்க வீட்டுல அவ்வளவுதான் இருக்கு. அவங்க வீட்டுல அவ்வளவுதான் இருக்கு. சோ அந்த அங்க நம்ம அவங்க போனாரு இல்லையா, சோ அந்த ஏன்னா அவர் வீட்டுல அவ்வளவு உடஞ்சி போன பானைதான் இருந்துச்சு. அங்க இருந்து தனி இருந்தாலும் அவர் எடுக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து டிவோட்டி அப்படின்றத சொல்றாரு. புரியுதுங்களா? ஸ்ரீதரா வீட்டுல அப்படி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஏழ்மையா இருந்தாலும் அவர் டிவோட்டின்றதால அவருக்கு என்ன இருக்கோ அதை doesn't பிடிச்சாரா matter மாதாஜி? அப்படின்னு சொல்றாங்க. ரைட். இப்ப அதான் சொன்னேன், என்னடி பிரபு, நான் எடுத்துன்னு போனது அவரும் பிளாஸ்டிக் பாட்டிலா இருந்தாலும் அவர் வந்து அந்த பாவத்துல பார்த்து அவர் எடுக்கிறாரு. அதே நான் கம்பேரிசன் பண்ணுவேன். புரியுதுங்களா? கரெக்டா இருக்கு. நம்ம எடுத்தோம் வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம எல்லாம் இருந்தோம்னா புதுசா ஒரு டிவோட்டி ஜஸ்ட் லெவல் நினைச்சு பாருங்க, யாரோ அப்பதான் சேர்ந்தாங்க தனியா அப்படின்னா இல்ல பரவாயில்ல அப்படின்னு நம்ம விட்டுருவோம். நமக்குள்ள நம்ம ஷேர் பண்ணலாம், பட் பண்ண மாட்டோம். ரைட். இப்போ என்என்டி பிரபுவோட என்ன கம்பேர் பண்ணா நான் எங்கேயுமே இல்லை. அவர் ஒரு சன்னியாசியா இருந்து, உங்களுக்கு புரியுதா, அவ்வளவு அட்வான்ஸ் அவர் அப்படி இருந்து அவர் வந்து அதெல்லாம் ஒன்றும் பெருசா இதுவா எடுக்கவே இல்லை. ஓகே அப்படின்னு. சோ அதனால வந்து எதுக்கு சொல்றேன்னா, அந்த பாவம்னு சொல்லுவேன். சோ அது உடஞ்சிருக்கோ இவங்களோ அப்படியோ அவங்க மைண்ட்ல அதெல்லாம் இருக்கவே இருக்காது அப்படின்னு. ஹரே கிருஷ்ணன். ஹரிதாச ठाकुरेरा करिल प्रसाद आचार्य स्थाने मातारे कंडाइल अपराधा. हरे कृष्ण. ஹரிதாச டாகுரே ரே கரில பிரசாத ஆச்சாரிய ஸ்தானே மாதார கண்டாயில அபராத. இந்த சம்பவத்திற்கு பிறகு ஹரிதாச தாகூருக்கு மகாபிரபு ஆசி வழங்கினார். மேலும் அத்வைத ஆச்சாரியாரின் இல்லத்தில் தமது அன்னையின் அபராதத்தினை நீக்கினார். பொருளுரை. மகா பிரகாஷ் நாளில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஹரிதாச தாகூரை அரவணைத்து அவர் பிரகலாத மகாராஜரின் அவதாரம் என்பதை தெரிவித்தார். விஸ்வரூபர் சந்நியாசம் ஏற்ற போது அவரை அவ்வாறு செய்வதற்கு அத்வைத ஆச்சாரியார் தூண்டிவிட்டார் என்று சச்சிமாதா எண்ணினாள். ஆனால் அதனால் அவள் அத்வைத ஆச்சாரியாரை குற்றம் சாட்டினாள். அது அவரது தாமரை திருவடிகளில் ஓர் அபராதம் ஆகியது. பின்னர் பகவான் சைத்தன்யர் தமது அன்னையினை அத்வைத ஆச்சாரியாரின் தாமரை திருவடிகளில் இருந்து ருசியை பெற்றுக் கொள்ளுமாறு தூண்டினார். இவ்வாறாக அவளது வைஷ்ணவ அபராதம் சரி செய்யப்பட்டது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி முட்டட். ஓகே, ஹரிதாஸ் டாக்கூர் யாரு? அந்த பிரகலாத் மகாராஜ். ஓகே, இப்பதான் அதை சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஹரிதாஸ் டாக்கூர் யாருன்னு சொன்னேன். 3 லட்சம் மந்திரங்களை நாம ஜெபம் பண்ணுவார்ல. நாம ஜபம் பண்ணவர். பட் அவர் முன் காலத்தில் என்ன? பிரகலாத் மகாராஜ் மாதாஜி. previous One is பிரகலாத், other than பிரகலாத் வந்து இப்பதான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பேசுனது என்ன? அவர் பிரம்மா, லார்ட் பிரம்மா மாதாஜி. லார்ட் பிரம்மா. சோ இங்க எல்லாமே டுவல் காம்பினேஷன் சொல்லிருக்கேன். சோ ஹரிதாஸ் டாக்கூர் இஸ் a combination of பிரம்மா and பிரகலாத். ரைட். இத வந்து பிரம்மா ரெண்டு பேருமா மாதாஜி? எல்லாமே சைத்தன்யால எல்லாமே 2 பேர் தான் இருப்பாங்க எப்பவுமே. எக்ஸப்ட் சைத்தன்யாவும் சேர்த்து கிருஷ்ணா ராதாராணி. பட் மெயின்லி கிருஷ்ணா ராதாராணியின் பாவம். அது தவிர எல்லாருமே டுவல் தான். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அத்வைத்தரும் அதே மாதிரி அத்வைத விஷ்ணு சிவா, விஷ்ணு ராதாராணியும் சேம். அவங்க கதாதரமும் ராதாராணி அண்ட் லலிதா சகி. நம்ம அர்ஜுனா ராமானந்த ராய் என்ன அர்ஜுனா அண்ட் நித்யானந்தர் மாதாஜி. நித்யானந்தர் பலராமர். நான் சொன்னேன் கிளியரா, நித்யானந்தா அண்ட் சைத்தன்யா தவிர மத்த எல்லாருமே டுவல். எடுத்தோடனே அதான் சொன்னேன், அவங்க 2 பேர் தவிர எல்லாருமே டுவல். ரைட். சோ இது கூட நம்ம யாராவது நம்ம யார பேசினேன் இப்போ இவரு நம்ம ஐ மீன் எல்லாரும் சொல்ல, பட் முக்கால்வாசி கேரக்டர்ஸ் அர்ஜுனாவை சொல்லிட்டு இருந்தீங்க. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனா வந்து ராமானந்த ராய் வந்து அர்ஜுனா அண்ட் விஷாகா சகி. சோ அந்த 2 கிளப் ஆகுது. ரைட். சோ கிருஷ்ணர் பாவத்துல இருக்கிறே அர்ஜுனா டாமினேட் ஆகும். ராதாராணி பாவத்துல இருக்கச்சே விஷாகா சகி. பட் கிருஷ்ணரும் விஷாகா கூட ரொம்ப க்ளோஸ். சோ அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ராமானந்த ராயும் இன்னொருத்தர் யாரு மாதாஜி? அர்ஜுனா
அர்ஜுனா அண்ட் விசாகா. விஷாகா சகி. விசாகா. சகில இந்த சைடு இருக்கிற சகி. பக்தகண பிரபு நாமா மகிமா கைலா சுனியா பாதுயா தாஹா அர்த்தவாத கைலா. ஹரே கிருஷ்ணா. பக்தகணே பிரபு நாமா மகிமா கஹிலா சுனியா படு யாதகா அர்த்தவாத கைலா. ஒருமுறை மகாபிரபு திருநாமத்தின் பெருமைகளை பக்தர்களுக்கு விளக்கிய போது அதை கேட்ட சாதாரண மாணவர்கள் சிலர் தங்களது சொந்த விளக்கங்களை உருவாக்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரிநாம் பத்தி ஓன் சொல்றாரு அப்படின்னு. சோ அவர் என்ன பண்றாருன்னு பார்க்கலாம். நாமஸ்துனி வாதாசுனி பிரபுர ஹைல துக்கா சபாரே நிஷே திலா யாரனா தேக்கிலா முகா. ஹரே கிருஷ்ணா. நாமே ஸ்துதிவாதேஷுனி பிரபுர கைல துக்க சபாரே நிஷேதில விகாரேனா தேகி முக முக. திருநாமத்தின் பெருமைகளை மிகைப்படுத்தப்பட்டுள்ள பிரார்த்தனை என்று ஒரு மாணவன் விளக்கமளித்த போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் வருத்தமடைந்தார். அம்மாணவனின் முகத்தினை இனிமேல் யாரும் பார்க்க கூடாது என்று உடனடியாக அனைவருக்கும் எச்சரிக்கை விடுத்தார். பொருளுரை. ஒருமுறை பகவானின் திருநாமங்களை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தின் தெய்வீகமான சக்தியினின் பெருமைகளை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு விளக்கி கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த ஒரு துரதிருஷ்டவசமான மாணவன் திருநாமத்தினை ஏற்றுக்கொள்ளும்படி மக்களை தூண்டுவதற்காக அதன் பெருமைகளை சாஸ்திரங்களில் மிகைப்படுத்தி கூறப்பட்டுள்ளன என்றான். திருநாமத்தின் பெருமைகளுக்கு அந்த மாணவன் இவ்வாறாக விளக்கமளித்தது அந்தவாத எனப்படுகிறது. இது பகவானது திருநாமத்தின் தாமரை திருவடிகளை செய்யப்படும் 10 அபராதங்களில் ஒன்றாகும். பல்வேறு விதமான அபராதங்கள் உள்ளன. ஆனால் திருநாமத்தின் தாமரை திருவடிகளில் செய்யப்படும் அபராதமானது நாம அபராதமானது மிகவும் அபாயகரமானதாகும். எனவே அந்த அபராதியின் முகத்தை பார்க்க வேண்டாம் என்று மகாபிரபு அனைவரையும் எச்சரித்தார். மேலும் மகாபிரபு உடனடியாக தம்முடைய எல்லா துணிகளுடன் கங்கையில் நீராடினார். இதன் மூலமாக அத்தகைய நாம அபராதத்தினை தவிர்க்க வேண்டும் என்பதை அவர் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்தார். திருநாமமும் பரமபுருஷ பகவானும் ஒன்றே. கடவுள் என்ற நபருக்கும் அவரது திருநாமத்திற்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. இதுவே பரமபுருஷ பகவானின் பூரண நிலையாகும். எனவே பகவானையும் அவரது திருநாமத்தையும் வேறுபடுத்தி காண்பவன் பாஷண்டி, நம்பிக்கை இல்லாதவன் அல்லது நாஸ்திக அசுரன் என்று அழைக்கப்படுகிறான். திருநாமத்தின் புகழ்ச்சியானது பரமபுருஷ பகவானின் புகழ்ச்சியாகும். பகவானையும் அவரது நாமத்தையும் வேறுபடுத்தி காண்பதற்கோ திருநாமத்தின் பெருமைகளை மிகைப்படுத்தி கூறப்பட்டவை என்று விளக்கமளிப்பதற்கோ ஒருவன் ஒருபோதும் முயலக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? மியூட்ல இருந்தீங்க மாதாஜி. சாரி மாதாஜி. ஓகே. இதுல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நம்ம நினைக்கிறாங்க ஏன் டீச்சர் இப்படி பண்றாங்கன்னு. ஏன்னா ஒரு என்ன சொல்றாங்க, ஒரு கூடையில வந்து ஒரு கெட்டு போன ஆப்பிள் இருந்தாலும் எல்லா ஆப்பிளும் கெட்டு போயிடும், தூக்கி போட்டுருவாங்க. வெரி இம்பார்ட்டன்ட். நியோஃபைட் ஸ்டேஜ்ல, மத்தியம அதிகாரி ஸ்டேஜ்ல கூட தேவையில்லை. ஏன்னா ரொம்ப இன்ஃபுளுன்ஸ். இப்போ எடுத்துக்கோங்க, லெவல் 5ல நீங்களாம் இருக்கீங்க. யாராவது வந்து கிருஷ்ணர் பத்தி சொன்னா கோவம் வரும், பட் நீங்க டிஸ்டர்ப் ஆக மாட்டீங்க. பட் பிகினிங்ல பாத்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ரைட்? அது வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு சுச்சுவேஷன். நம்ம அப்படி ஆகக்கூடாதுன்றதாலதான் நம்ம வந்து இந்த மாதிரி அவங்க கிட்ட எல்லாம் மூவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப மாயாவதி பத்தி எவ்வளவோ 1000 கணக்கான மாயாவதியோட நம்ம பிரபுபாதா இன்டராக்ட் பண்ணிருக்காரு. இன்ஃபுளுன்ஸே இருக்காது. ரைட்? நாமனிஷ்ட பிரபு லட்சக்கணக்கான வீட்டுக்கு போவாரு. அவங்க கிராஸ்தா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம், அவர் வரியே பண்ணிக்க மாட்டாரு. ஏன்னா அவர் எப்படினாலும் இன்ஃபுளுன்ஸ் ஆக மாட்டாரு. ரைட்? நம்ம சைட்ல நம்ம கேர்ஃபுல்லா இருக்கும், சன்னியாசியா இருந்து. ஆனா ஏன்னா நம்ம அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஆக மாட்டாங்க. ஏன்னா நான் இது நோட் பண்ணியே இருக்கேன். நான் அந்த கரெக்ஷன் அப்ப கூட வந்து நான் அப்பதான் வந்து தூங்கிட்டு நான் தானினேஷன் மேம் சொன்னேன், 1 hour தான் இருக்கு, செம்ம டயர்ட், நான் தூங்க போறேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போனேன். எனக்கு 1 hour கொடுங்க, நான் மத்தியானம் தூங்கணும், எனக்கு செம்ம டயர்ட் இருக்கு, டேப்லெட்ஸ் வேற எடுத்தேன், கால் சரியில்லை, எனக்கு அப்படியே சுக்கிட்டு இருக்கு. கரெக்டா ஸ்ரீவாத்சா சொன்னாரு, வாங்க பிரபு இப்பதான் நான் ட்ரெஸ் எல்லாம் மாத்தினேன், பரவாயில்ல என்ன ட்ரெஸ் போட்டுருக்கீங்களோ வாங்க அப்படின்னாரு. நானே ஒரு முக்கால் பேண்ட் ஒரு சுடிதார் டாப்ல இருந்தேன்.
அதை மாத்த கூட முடியல. போன உடனே ஃபர்ஸ்ட் கேட்டது வந்து உட்கார வச்சு ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டது என்னன்னா, என்னண்டி பிரபு வந்து கேட்டாரு. பிரபு வந்து சொன்னாரு, உனக்கு கால் வலி, நான் வந்து உனக்கு எங்க தரையில உட்கார, நான் உனக்கு வந்து பில்லோ போடவா கால் கிட்ட அப்படின்னு. அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு ஏன் அவங்க அங்க இருக்காங்க நம்ம இங்க இருக்கோம். நிச்சயமா அன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சிச்சு. என்னன்னா யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்னன்னா இப்படி வந்திருக்கேன் அப்படி கமெண்ட் அடிக்கலன்னா கூட உட்காரியா உட்காரியா இல்ல. ஏன்னா சிலது வந்து நம்ம மூவ் பண்ணாதான் தெரியும், பார்த்தா தெரியாது. அதே மாதிரி தண்ணி குடிச்சிட்டு எனக்கு தண்ணி வேணும்னு உடனே அவர் வந்து ஒரே நான் கரெக்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். பண்றச்சே நான் யூஸ்வலா பார்க்க மாட்டேன். அவர் வந்து இந்தான்னு சொல்லிட்டு சாத்துக்குடி தூக்கி போட்டு ஆரஞ்சை தூக்கி போட்டு சாப்பிடு, இது தண்ணி தாகத்தை தீக்கோன்னாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். மறுபடியும் 5 நிமிஷத்துல எந்திரிச்சு வந்து நீ ஸ்வீட்டாவது சாப்பிடுன்னு ஒரு கேஷ்நட் பர்ஃபி கொடுத்தாரு. அதுவும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஆரஞ்சு கொடுத்து இதுவும் சாப்பிட்டேன். அதையே முடிக்கல அப்படின்னு. பிரபு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் கரெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். இவ்வளவு நிறைய கரெக்ட் பண்ணுவேன், நானே ஃபாஸ்ட். அது வேற என்னன்னா குஜராத்தி பேப்பர், இந்த பேப்பர் இது கூட கரெக்ட் பண்ணு பிரபு, எனக்கு குஜராத்தி தெரியாது. பரவாயில்ல நீ எல்லா லாங்குவேஜ் கரெக்ட் பண்ணுவேன் பிரபு, எனக்கு தெரியாது பிரபு, நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. சரி அட்லீஸ்ட் டோட்டல் செக் பண்ணு அப்படின்னு. சரி ஓகே அதெல்லாம் பண்றேன் அப்படி இப்படின்னு. ஆனா கான்ஸ்டன்டா அவர் ஃபோக்கஸ் வந்து தண்ணி குடி. அது ஏய் நீ தான் 2 வேளை ஒரே டைம் பண்ணுவே, இப்போ உனக்கு அந்த ஆரஞ்சு சாப்பிடுறது உனக்கு என்ன அவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. பிரபு எனக்கு ஒரு கை வேணும் எழுதுறதுக்கு. சரி வாயில தானே சாப்பிட போற ஆரஞ்சு அப்படின்னு. அப்புறம் என்ன ஓட்டிட்டு இருந்தாரு. ஆனா அவரோட பாவம் வந்து என்னன்னா ஓவரால் என்னன்னா ஓட்டு ட்ரெஸ் பத்தி கவலை இல்லை, நான் ஃபோக்கஸ் பண்றது அவர் வந்து அந்த தண்ணி நான் குடிக்கணும் அவ்வளோ ஒரு ஃபோக்கஸ். கொஞ்சமாவது குடி, நிறுத்தி சாப்பிட்டு பண்ணு. 2 வேளை பண்ண முடியாது, ஏன்னா ஆரஞ்சு உளிக்க முடியாது ஒரு கையில. அப்படியே உளிச்சாலும் அது எங்க நான் சாப்பிட்டு அந்த கொட்டையை தூக்கி எங்க போட்டு கொஞ்சம் லாஜிக் திங்க் பண்ணணும். நம்ம எல்லாம் வேற, அங்க இருக்கிறதே நாங்க ஃபுல் சன்னியாசி. எச்ச பண்ணக்கூடாது, எச்ச பண்ணக்கூடாது. சன்னியாசி இருக்கிற இடம் ரைட். இங்க சச்சிதானந்த பிரபு அந்த 3 நாயில உட்காந்து அவர் எக்ஸாம் எழுதி இருக்காரு. ஏன்னா பிரம்மச்சாரி எக்ஸாம் எழுதிட்டு இருக்காரு, அந்த ஆரஞ்சு கலர் இருக்கு. அந்த நிலைமையில வெறும் ஸ்ரீவாசன் நானும் 4-5 பசங்களை உட்கார வச்சுட்டு பண்றச்சு. தர்ணிஸ்ரீ மேம் கேட்டாங்க ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு. மெசேஜ் போடலாம்னு இருந்தேன், எனக்கு இப்போ வந்து ஆரஞ்சு உளிச்சு கொடுக்கறதுக்கு தான் ஆள் வேணும்னு. அப்புறம் நினைச்சேன் தர்ணிஸ்ரீ மேம் பாவம் புரியாது, அவங்க கண்டிப்பா நான் வரமா நானே உளிச்சு கொண்டு வரேன்வாங்க, அவங்க அதை விட ஸ்வீட்டு. ஆனா அப்போ நான் சொன்னேன் பிரபு எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். சரி சரியா சாரி யார், நான் தான் வேலையே இல்லாம இருக்கேன்னா எனக்கு என்ன. அப்புறம் அவ்வளவு வேலை இருக்கு. ஆனா அவர் பேசினது வந்து அது அவர் ரோடா சுத்திட்டு விஜயகுமாரி மாதாஜி மல்லிகா மாதாஜிக்கெல்லாம் தெரியும். நாங்க ஓடி போய் பிரியதர்ஷினி மாதாஜியோட பேப்பர் இனிஷியேஷன் பேப்பர் கையில வச்சிருந்தேன். அவர் ரோட்ல நின்று அதை கலெக்ட் பண்ணிட்டு எடுத்துன்னு போனா. நீங்க இருந்தீங்க ஞாபகம் இருக்கா மாதாஜி? ஞாபகம் இருக்கு மாதாஜி. ரோட்ல லிட்டரலி ரோட்ல இருந்து இன்னும் கரெக்ட் பண்ணல. சரி பரவாயில்ல இங்க கரெக்ட் பண்ணாத, நீ அங்க போய் கரெக்ட் பண்ணுன்னு சொன்னாரு. ரைட், நீ ரோட்ல எல்லாம் பண்ண வேண்டாம், நீ அங்க வந்து ஹால்ல கரெக்ட் பண்ணு. அந்த லெவலுக்கு வந்து நம்மள கவனிக்கிறாரு. நம்ம எல்லாம் கவனிப்போமானே தெரியாது, நம்ம எல்லாம் கவனிக்கவே மாட்டோம். நம்ம எல்லாம் பவர் சிம்பிள் எப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் டைம் பிராக்டிஸே இல்ல பிரபு. அப்ப வந்து இந்த பஸ்ஸுக்கு வந்து ராதிகா தான் லீடர் அப்படின்னு சொல்லி போட்டாரு. அப்ப வந்து இன்னொரு கேங் இருந்துச்சு, அவங்க வந்து நான் சிக்காயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே மத்தியானம் வந்துட்டேன். அடுத்த நாள் வந்து என்னால போக முடியல. அப்ப வந்து ஒருத்தங்க வந்து கேட்டாங்க நான் நல்லா பண்ணுவேன் லீடர்ஷிப், நான் பத்துக்கிறேன்னா இல்ல ஷி வில் கம் பேக். இருந்ததே 3 நாள், அதுல ஒரு நாள் சிக்கு, யாரா இருந்தாலும் பரவாயில்ல நீ எடுத்துக்கோ அப்படின்னு. அப்ப இட்டோ இல்ல ஷீ இஸ் த லீடர், ஷீ வில் ஒன்லி டூ. நானே வந்தேன் பிரபு கிட்ட, பிரபு இல்ல ஹீல் மேனேஜ். நோ லெட் ஹிம் மேனேஜ் அண்டர் யூ அப்படின்னு. லைஃப்ல நான் அந்த மாதிரி பார்த்தது இல்ல. கார்பரேட்டா இருந்தா கூட என்ன பண்ணுவாங்க, ஏய் நீ இருக்கியா ஓகே ஸ்டாண்டர்ட். அவர் நான் 3 நாள்ல கூட சொன்னது அப்படியே மெயின்டைன் பண்ணாரு. சிலதெல்லாம் வந்து மூவ் பண்ணாதான் தெரியும் அப்படின்வாங்கல்ல, அது நான் கண் எதிரில நான் பார்த்திருக்கேன். அந்த லெவலுக்கு வரவே வராது. யார் ஒருத்தங்க பிரச்சனை இருந்தாலும் இது இருந்தாலும் அப்படிதான். நான் இனிஷியேஷன் அப்ப கூட சொல்றேன், பிரபு நோ ப்ராப்ளம், ஹஸ்பண்ட் கான் டு ஜெர்மனி, ஐ கேன் கம் ஃபார் இனிஷியேஷன் பட் ஹி வில் கம் பேக். அதாவது இனிஷியேஷன் பர்மிஷன் கொண்டில நான்வெஜ் ஹி வில் கம் பேக் ஆர் இஸ் பர்மனன்ட்லி தேர். No, he will come back in 3 months. Then after 3 months, you have to see, no, you come comfortably when you can come, you come. அந்த லெவலுக்கு வந்து அந்த ஃபியூச்சர் திங்கிங் ரைட். பிரசன்ட்ல இருந்தாலும் ஃபியூச்சர் திங்கிங், அந்த கன்சர்ன், அந்த இது. கோவிட் அப்போ பயங்கர காஃப் எடுத்துட்டு இருந்தேன். இம்மீடியட்டா ஐஸ்வர்யா மாதாஜி கால் பண்ணி நீ போய் ரிலீவ் பண்ணு. ஐஸ்வர்யா மாதாஜி ஐ வில் ஹெல்ப் பண்ண. நோ ஐ வில் மேனேஜ். நோ என்னடி பிரபு வாண்ட்ஸ் யூ டு கால். எனக்கு இன்னும் கூட நான் கால் பண்ணேன். பிரபு எஸ் ஹவ் ஐ ஃபீல், ஐ அம் டோட்டலி ஃபைன். நோ ஐ அம் நாட் ஃபைன். வாட் ஹேப்பன் பிரபு, இஃப் யூ காஃப் லைக் திஸ் ஐ வில் நாட் பி ஃபைன், டேக் ரெஸ்ட். பிரபு ஐ வில் ஈஸிலி மேனேஜ், யூ வில் மேனேஜ். யா எனக்கு இந்த மாதிரி எது ஆனாலும் ஐ எம் நாட் பாதர்ட், ஐ எம் பாதர்ட் யார். நீ பாட்டுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை பத்தி இல்ல, யூ பெட்டர் டேக் கேர் அப்படின்னாரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்பிரிச்சுவல் என்ன சொல்லுவாங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் ஓகே, வி ஆர் நாட் பாதர்ட் அப்படிதான் சொல்லுவாங்க ரைட். ஆனா அவரு ஒரே வார்த்தை, நீ உன்னை பத்தி எல்லாம் நீ பாதர் எல்லாம் சொல்லக்கூடாது. நாங்க வந்து அன்னைக்கு செம்ம தானேஸ்வரி மேம் கிட்ட உட்காந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவளை பண்ணாதன்னு சொல்லு, இங்க வா. என்னது, நாங்க வந்து சுகர் கேன் ஜூஸ் ஸ்பெசிபிக்கா குடிக்க கூடாது இல்ல, சுகர் கேன் ஜூஸ் குடிக்கலாம், அது கன்ஃபியூஷன் இல்ல. நான் கிளியரா சொல்றேன். என்னன்னா நாங்க வந்து சுத்திட்டு இருந்தோம்,
சுகர் கேன் ஜூஸ் வந்து குடிச்சா உடம்பு ஏதாவது ஸ்பாயில் ஆயிடும்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு அது கண்டாமினேஷன் இருக்கும், ஒழுங்கா இளநீர் இருக்குல்ல அதை குடிக்க வேண்டியது, உன்னை யார் சுகர் கேன் அப்படின்னு. ஓகே பிரபு, நெக்ஸ்ட் டைம் ஐ வில் நாட் நோ, ஐ ஹவ் டேக்கன் half, ஐ வில் finish அப்படின்னு. அவர் வந்து எப்படியாவது போ இவங்க இப்படிதான் சொல்லிட்டு தர்மேஸ்வரி மேம் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, பாரு இவ என்ன பண்ணிட்டு இருக்கா, எவ்வளவு தடவை சொல்றது குடிக்காத அப்படின்னு. ஏன்னா உடம்பு ஃபுல்லா வந்து கன்சர்ன், அவ்வளவு பேரு 300 பேர் இருக்கச்சே எதிரில இருக்கிறவன் விஸ்கி குடிச்சா கூட எனக்கு கண்ணுல தெரியாது. ஆனா அவர் வந்து இது கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சு அப்படி சரி ஓகே தாலிஷ் மேமி அவர் குடிக்காதுன்னு சொல்றாரு, சரி மேம் நான் குடிக்க மாட்டேன் இப்ப மேம் சொன்னாங்க. ஓகே மேம் சொல்லி முடிச்சேன். கரெக்டா அப்பந்தான் விருந்தா போகு வர நீங்க பார்த்தோம் எப்படி பார்த்தாங்க, என்னடா என்னமா வேணும் அப்படின்னு, ஒன் ஜூஸ் ஃபார்மினால குடிக்கலாம், திருட்டுத்தனமா குடிக்கலாம் இல்லைன்னு பிரபு பார்த்தா கொண்டே போட்டுருவாரு 2 பேரையும். நான் கெடுத்ததோட யார் விருந்தா போகு உங்களுக்கு தெரியும்ல, அந்த ரஷ்யன் பையன், நான் எடுத்ததோட உண்மையும் சேர்த்து டோஸ் விடுவாரு. சரி ஓகே திருட்டுத்தனமா பண்ணலாம்னு நினைச்சோம், கரெக்டா கண்ணுல வந்து சச்சிதானந்தா பிரபு மாட்டினார். அவர் வந்து எப்படியாவது போங்க எனக்கு தெரியாது அப்படின்னு. என்ன சொல்றேன்னா ஒரு லைஃபே வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, வாழ்க்கை வந்து 40 வருஷமோ 50 வருஷமோ 60 வருஷமோ 70 வருஷமோ வாழ்ந்தா சொல்லுவாங்க யூஸ்வலா 40 வருஷத்துக்கு மேலதான் வாழறவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அது என்ன வாழ்க்கையோ தெரியாது. சில தடவை வந்து 4 நிமிஷம் கூட ஒருத்தரோட வாழ்ந்தா கம்ப்ளீட் சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். அந்த லைஃப்ல வந்து அவ்வளோ கன்சர்ன், அவ்வளோ இதுதான் கோல் இருக்கும். அதுக்குதான் நான் எக்ஸாம்பிள் சொல்றேன். திருட்டுத்தனம் பண்ணும், தப்பு பண்ணும், எல்லாமே பண்ணும், சண்டையும் போட்டோம். அன்னைக்கு கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, பிரியதர்ஷினி மாதாஜி பிளஸ் ஃபியூ டிவோட்டிஸ் ஃபெயில் ஆனோடனே பிரபு வந்து என்ன பாரு இங்க ஃபெயில் ஆனாங்க, சான்ஸே இல்ல பிரபு, சண்டை போட்டோம் நாங்க. நான் பண்ண சான்ஸ் இல்ல, என்ன நீ இப்படி சண்டை போடுற, இனி நாளைக்கு கிளாஸ் இருக்கு இனிஷியேஷன், இப்படி ஆர்கியூ பண்ணா என்ன அர்த்தம், கரெக்ட் பண்ணதுன்னா ஒரு ஆன்சர் கூட தப்பு இல்ல, ஒரு ஆன்சர் கூட தப்பு இல்ல, நான் இல்ல ஒரு ஆன்சர் தப்பு, அப்ப எப்படி சொன்னா அதை கரெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு. கரெக்ட் பண்ண சொல்லி அவங்கள மாத்தினேன். ஓ இது வேலை நடக்குதா, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அவ்வளவு கரெக்டா எடுத்துக்கிட்டாரு. இப்ப என்ன சொல்ல வரேன், இந்த மார்க் இது, இந்த சப்ஜெக்ட் இது, இந்த இது அப்படின்னு இமீடியட்டா வந்து இன்னொருத்தங்க இருந்தாங்க, அந்த பொண்ணு நான் வேணா செக் பண்ணி சொன்னேன். பிரபு சொன்னார் வேண்டாம், ராதிகா சொன்னானா தப்பாக சான்ஸே இல்ல, கிளம்பு நீ என்னோட கையோட போலாம் அப்படின்னு சிச்சிதானந்த பிரபு. போகாதீங்க, நான் இங்க யாத்திரால தனியா மாட்டிப்பேன். ஏன்னா கரெக்ட், யாராவது ஒருத்தங்களாவது இருக்கும். அவர் தனியா இருந்தார். அவர் 6 பேர் 4 பேர் அப்படியே கலந்துட்டாரு. ஸ்ரீவத்சா பிரபு என்னடி அப்போ சண்டையும் பார்த்திருக்கோம். என்னடி பிரபு என்ன இங்க இருக்கணும் பிரபு, சச்சிதானந்த பிரபு தனியா இருப்பாரு. ஏன் he can't manage alone. Inga I am going through a difficult stage, you better come. Prabhu, I can come Prabhu, but what he will do if Mataji needs help? You want to stay? கரெக்டா 1.5 மணி நேரம் முடிச்சுட்டு நான் போட்ல வந்துடுவேன், போட்ல இல்ல பஸ்ல ஏறி வந்து சேரு அப்படின்னு. சரி ஓகே. அதனால்தான் இந்த கலாட்டா இவ்வளோ டென்ஷன்லயும் அவரை கோவப்படல, ஆர்கியூ பண்ணுவோம், சண்டை போடுவோம். ஆனா எல்லாமே உங்களுக்கு புரியுதா நான் சொல்றேன், அந்த கோவம், ஆர்கியூமெண்ட், இவங்க சண்டை, திருட்டுத்தனம் எல்லாமே இருக்கு. ஆனா எதுவுமே தப்பான எண்ணத்துல யாருக்குமே இல்லை. உட்காருது எல்லாமே வந்து ஹரே கிருஷ்ணா எல்லாரும் இருக்கீங்களா, நான் வந்து பேசிட்டு இருக்கேன். நான் இருக்கிறேன் மாதாஜி, இருக்கோம் மாதாஜி, கேட்டுட்டு தான் இருக்கோம், கேட்டுட்டு இருக்கோம் மாதாஜி. டைக்ரஸ் எதுக்குன்னா இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு நம்ம என்என்டி பிரபு வெளில நம்ம சைத்தன்யா பிரபு வந்து வெளில இருந்து பார்த்தா நம்ம படிக்கிறச்சே நம்மளுக்கு இந்த மாதிரி தோணும், ஏன் இவர் இப்படி பண்றாரு. ஏன்னா நம்ம வந்து நம்மளோட புத்தி வந்து அவ்வளவு கூலா இல்ல. ஒரு ஸ்டூடெண்ட் அவர் தூக்கி போடுறாரு எதுக்குன்னா மத்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்பாயில் ஆகக்கூடாது, அந்த பஷந்தினால எல்லாரும் இன்ஃபுளுன்ஸ் ஆகணும். ஏன்னா நம்மளால வந்து அவரை வந்து அந்த லெவல் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது. அது சொல்றேன், ஏன்னா என்என்டி பிரபுவோட லெவல் கூட எனக்கு புரியாது, ரைட்? ஸ்ரீவத்சா பிரபுவோட லெவல் கூட புரியாது. ஏன்னா அவர் வந்து டாக்டர்ன்ற விஷயமே எனக்கு தெரியாது. நான் தண்ணியில இறங்கினா எனக்கு சரியாயிடும் அப்படின்னு, சரி இறங்கு அப்படின்னாரு. அவரே வந்து அந்த கால்வலிக்கு தண்ணி கரெக்ட் விக்டோரியா மாதாஜி தான் இருந்தாங்க. அந்த மூமெண்ட் எல்லாம் கொடுத்து வச்சுட்டு அவங்க பாத்துட்டு இருந்தாங்க. நான் உள்ள போனேன். அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்துச்சு ஸ்ரீவத்சா பிரபு டாக்டர் இல்ல, ஓ அப்படி அதான் தெரியும், பட் அது நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆகாது. அந்த லெவலுக்கு வந்து இன்னொரு டாக்டர் வந்தார், அவரும் ஹெல்ப் பண்ணாரு. எதுக்கு சொல்றேன்னா அந்த லெவலுக்கு வந்து எலிவேட்டட் சோல்ஸ் வில் பி வெரி எலிவேட்டட். எதுவுமே தப்பா எடுக்க மாட்டாங்க. எவ்ரி டைம் சண்டை போடுவாங்க சச்சிதானந்தா, ஏய் டோன்ட் கேரி வெயிட் யார், ஐ வில் கேரி அப்படின்னு. வை நான் வந்து போனா போட்டோம் சோ நைஸ் பவ்யமா பேசுற பழக்கமும் இல்ல. வை நீங்களே வெயிட் தூக்கி நெக்ஸ்ட் ரேஸ்ல நீங்க வின் பண்ணணும்னு ஆசையா, ஐ வில் ஒன்லி வின் அப்படின்னு நாங்க ரேஸ் வச்சுப்போம். அடுத்த யாத்திரால யாரு ஃபாஸ்டா ஓடுவோம் சான்ஸே இல்ல. ஆனாலும் பேச்சு ஓகே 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 யூ ஒன்லி டேரி, ஏன்னா இப்படியே தான் பேசிட்டு இருக்கோம். அதே மாதிரி என்ன பண்ணி அந்த பொண்ணோட சண்டை போட்டியா, சிச்சி நான் வந்து ராங் கொஸ்டின், சாரி நீ யாரோடய சண்டை போட மாட்டேன் இல்ல, யார் சொன்னா நான் கண்டிப்பா சண்டை போடுவேன் அப்படின்னு. யாருடைய அப்படி எனக்கு தெரியாம சண்டை, உங்ககிட்ட தான், உங்க கூட சண்டை போடாம நான் இருக்கவே மாட்டேனே, சண்டை போட்டு அது கரெக்டா சொன்னேன் அப்படி பம்பு இழுத்துக்கிட்டே இருக்கும், ரைட்? சண்டை போடுவோம். பர்த்டே அப்போ கூட வந்து ரெக்கார்டிங் பார்த்தேன், ரொம்ப நல்லா பேசுனேன், தேங்க்யூ சோ மச், யாரு பாத்தீங்க அப்படின்னு. இந்த பாத்தீங்க அப்படின்னாரு. எவ்வளவு நேரம் பாத்தீங்க? ரொம்ப நேரம் பாத்தீங்க. என்ன பேசினேன்னா ஸ்டார்டிங்ல எப்படி பேசினேன், நடுவுல என்ன பேசினேன் அப்படின்னு கேட்டேன்.
விட்டுறியாடா பாக்கலையா அப்படின்னாரு. அதனாலதான் தெரியும், ஏன்னா நான் வந்து அப்ரிஷியேட்டே பண்ணல, நான் திட்டிட்டு இருந்தேன், தெரியும் நீ இதான் பண்ணுவேன்னு, நான் கண்டிப்பா பாக்குறேன் அப்படின்னு. சோ எதுவுமே வந்து தப்பான எண்ணத்திலேயே சொல்லல. இதுக்கே சொன்னேன்னா நான் எல்லார்கிட்ட டிவோட்டிஸ் கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போனேன். சண்டை போட்டுப்போம், அடிச்சுப்போம், நானும் தரேன். ஆனா அதை வச்சு நீங்க வந்து ஒரு பெரிய பின்னாடி பேசக்கூடாது. நீங்க கரெக்டான பாவத்துல எடுத்துக்கணும். இன்ஃபேக்ட் இனிஷியேஷன் கிளாஸ்ல சொல்லணும், கன்ஃபியூஸ் ஆகும். எடுத்து சொன்னா இது வந்து நம்ம எல்லாமே புரிஞ்சுக்கணும். பாவம் தான் வரேன். சைத்தன்யா பிரபு ஏன் இவ்வளவு மோசமா இருக்காரு? ஒரு ஸ்டூடெண்ட் தப்பு பண்ணா நான் எல்லாம் என் ஸ்டூடெண்ட் தப்பு பண்ணா திட்டவே மாட்டேன், திட்டினாலும் இப்ப பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம பேசணும். பேசக்கூடாதுன்றதுக்கோசரம், ஏன்னா அவங்களோட பாவம் வந்து வெரி டிஃப்ரெண்ட், புரிஞ்சிக்க முடியாது. ரைட்? புரிஞ்சிக்க கீழ இருந்து பார்த்தா திட்டுற மாதிரி இருக்கும். நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே சொன்னேன், நாங்கெல்லாம் அடிக்கிற மாதிரி இருக்கோம், நாங்கெல்லாம் திட்டுற மாதிரி இருக்கோம், ஆனா நீங்க தயவு செஞ்சு அதை வச்சு பின்னாடி எல்லாம் பேசாதீங்க. நாங்கெல்லாம் உங்களுக்கு புரியவே புரியாது, இது வந்து பர்சனாலிட்டி ட்ரெயிட் அப்படின்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ரைட்? இது வந்து அப்புறமா வந்து சொல்வாரு, பாபு இந்த மாதிரி தப்பா எடுத்துக்காத. ஐயோ அப்ப நான் தப்பா எடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு, நீ கிளம்பு அப்படின்னு. அந்த மாதிரி வந்து அவருக்கு சாரி கேட்கறது கூட எனக்கு பிடிக்காது. ஆனா மத்தவங்க சொன்ன மாதிரி, பிரபு நான் சாரி எல்லாம் நீங்க கேட்க கூடாது அப்படின்னு. அதே மாதிரி அவர் இருந்தா நான் கீழே உட்கார மாட்டேன், பிரபுக்கு நல்லா தெரியும். ஐ மீன் நான் உட்காரவே மாட்டேன். சிட் டவுன் யார் அப்படின்னு, நோ வை ஐ ஷுட் சிட் டவுன், ஐ ஸ்டாண்ட், ஐ எம் ஸ்டாண்டிங், இப்படிதான் நான் பேசுவேன். ரைட்? அது வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவர் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பாத்துக்கணும்னா அவங்க லெவலே வேற இருக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன். நம்ம வெளியில இருந்து கேட்டாச்சு, நீங்க கூட அப்படி நினைக்கலாம், என்ன மாதாஜி அவர் சொல்றாரு உட்காரு, நான் ஏன் உட்காரணும், ஐ எம் ஃபீலிங் போர்ட், ஐ வாண்ட் டு ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்றியே அப்படின்னு. அதே மாதிரி சாப்பாடு கேட்டாரு, அவ்வளவு கும்பல்ல நீ என்ன ரைஸ் எடுக்கல, வெறும் சப்பாத்தி சாப்பிட்டு இருக்க அப்படின்னு. அது கூட நோ ப்ராப்ளம், ஃபுல் எல்லாரும் சோ நைஸ். நான் எல்லாம் ஏடாகுடமா தான் சொன்னேன், நான் ரைஸ் சாப்பிட்டேன்னா எல்லாருக்கும் ரைஸ் காலி ஆயிடும், அதனால நான் சப்பாத்தி எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா அப்பதான் பிரபு ஸ்டார்ட் பண்ணுவாரு, இல்லைன்னா அவர் ஓட்டிட்டே இருப்பாரு. எதுக்கு சொல்றேன்னா, 2 பேர் பேசுறச்சு நம்ம வந்து தப்பா பேசுற மாதிரி தெரிஞ்சாலும் அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் கரெக்டா இருக்கும். அதேதான் இங்கேயும், அவர் வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் அவர் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர் கர்ஸ் பண்றதும் பிளஸ் பண்றதும் ஒரே பிளாட்ஃபார்ம்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணன். நெக்ஸ்ட் ஸ்லோகம் குட்டியா இருந்தா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் லீவ் ஆயிக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாகனே சாச்சி லேகியா கைல. மாதாஜி நான் லீவ் ஆயிக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பாக்திர மகில தஹா கரில வியாக்கியானா. ஹரே கிருஷ்ணா. சகன சகில கயா கைல கங்கா ஸ்நானா பக்தி பக்தர மகிமா தகில வியாக்கயனா. Translation: without even removing his garments, Lord Chaitanya took a bath in the Ganga with his companion. There he explained the glories of devotional service. Hare Krishna Mataji. அவர் வந்து கங்கையில வந்து குளிச்சார். ரைட்? அதுல வந்து அவர் வந்து டிவோஷனல் சர்வீஸ் பத்தி அதை பத்தி அவர் பேசினாரு அப்படின்றத பார்ப்போம். அந்த லெவலுக்கு டிவோஷனல் சர்வீஸோட பவர் அண்ட் பொட்டன்சி எவ்வளவு பெருசு, நிறைய இருக்கா. குட்டி தான் இது. ஞான கர்ம யோக தர்மே நாஹே கிருஷ்ண வாஷா ஹேது ஏகா பிரேம பக்தி ராஷா ரசா. ஹரே கிருஷ்ணா. கர்ம யோகா தர்மே நாஹே கிருஷ்ண வச ஹேது யோக பிரேம பக்தி ரச. அன்பான அறிவு, பலநோக்கு கர்மம், புலன்களை கட்டுப்படுத்துவதற்கான அஷ்டாங்க யோகம் ஆகிய பாதைகளை பின்பற்றுவதால் பரமபுருஷரான கிருஷ்ணரை திருப்திப்படுத்த இயலாது. கிருஷ்ணருக்கான களங்கமற்ற பிரேம பக்தி ரசம் மட்டுமே அவரது திருப்திக்கான காரணமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பண்ணாலும் ஒர்க் ஆகாது, பிரேமை உண்டிதான் அதோட சொல்யூஷன் அப்படின்றத சொன்னாரு. இதோட நம்ம ரீடிங் நிறுத்திக்கலாம். நம்ம ஸ்லோகம் ஒரு 10 நிமிஷம் பண்ணலாமா? பிராக்டிஸ் பண்ணலாம் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நீங்க எப்ப பேசினாலும் அவங்க கேட்டுக்கிட்டு தான் இருப்போம். அவங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க பேச மாட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல, எனக்கு சடனா கனெக்டிவிட்டி போயிடுச்சான்ற டவுட் வந்து அது டிஸ்டர்ப் பண்ண கூடாதுங்கிறதுக்காக நாங்க எல்லாருமே கேட்டு உங்க அந்த டாபிக் அப்புறம் மாறிடும் மாதாஜி, அதுக்காக அந்த flow. But very nice, perfect. We are blessed to have him as our Shiksha Guru. Very true. Hare Krishna. We are admiring and enjoying it. Very nice. Prabhu knows everything and enjoys Mataji, but he doesn't show that out. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதே மாதிரி ஹை அசோசியேஷன்ல இருந்தா
நம்மளும் ஹை ஆகும்ன்றதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து யாரு அனசூயா மாதாஜி அண்ட் சேது மாதாஜி இல்லையா இருந்தா ஓகே. சேது மாதாஜி ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க, மதுரை போறச்சே கோயில் போறச்சே எங்களால போகவே முடியல, எங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அந்த இதுல. சேது மாதாஜி இருக்கீங்களா? சோ எங்களால வந்து மோடி வந்த உடனே எங்களை பாஸ் பண்ணி விட்டாங்க. சோ ஃபர்ஸ்ட் டே வந்து ஒபிஷியலா போயிருந்தேன். நான் சேது மாதாஜியும் சொன்னேன், நீங்களும் வாங்க உட்காருங்க, டீச்சர்ஸ்க்கு லெக்சர் தான், நீங்களும் கேட்கலாம் அப்படின்னு. சோ அவங்க வந்திருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு ஈவினிங் அப்படியே நாங்க மீனாட்சி கோயில் போலான்னு பிளான் போட்டோம். அன்னைக்கு வந்து மோடி வராருன்னு எங்களுக்கு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனா அப்படி இருந்தும் நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்களுக்கு அவ்வளவு நல்ல தர்ஷனம் ஆச்சு. மாதாஜி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, நான் நிறைய தடவை வரணும் மந்த்லி, ஆனா இவ்வளவு சீக்கிரம் என்னால முடியவே முடியாது, குருவை புடிச்சுக்கிட்டேன், எனக்கு சீக்கிரம் வந்துச்சுன்னு. அப்ப அவங்க சொல்றச்சே எனக்கு ஒண்ணு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, அவங்க என்ன சொல்லிருக்கலாம், நான் அதை எடுக்கல. ஆனா எனக்கு வந்து ஐஷா மாதாஜி நானும் மாயாப்பூர் போறச்சே எல்லாரும் போறதா இருந்தோம் தர்ஷன். கடைசியில நானும் ஐஷா மாதாஜி வந்து கரெக்டா நினைச்சாங்களாம், நான் சேவை பண்ண முடியலையே அப்படின்னு. அவங்க எப்பவுமே பண்றது சேவை. அந்த வாய்ஸ் கேட்டு அன்னைக்கு சேவை எங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி. அதை விட சூப்பர் என்னன்னா, லாஸ்ட் டே கிளம்புறச்சையும் இவங்க கிட்ட சொன்ன 5 நிமிஷம் கொடுங்கன்னு, அந்த டைமும் சேவை. என்என்டி பிரபு கேட்டாரு, போன் ஏன்னா போன் நாங்க ஆஃப் பண்ணி வச்சிருந்தோம். அதனால உன்னை ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் இந்த இனிஷியேஷன். அப்போ என்ன ஆச்சுன்னா, இல்ல பிரபு எப்படி உனக்கா, எனக்கே கிடைக்கலையா அப்படின்னு. உங்களுக்கெல்லாம் கிடைக்காது, எங்களுக்கு தான் கிடைக்கும், ஏன்னா நீங்க இங்க இருப்பீங்க, எங்களதான் தூக்கி விடுவீங்கன்னு. ஏன்னா அவருக்கு கிடைக்காம அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு சச்சிதானந்தா பிரபுக்கு வந்து பாட்டு பாடுறதுக்கு சான்ஸ் கொடுத்தாரு மாயாப்பூர். அதே மாதிரி அவர் கூட இருந்ததால எனக்கும் கிடைச்சிச்சு. சோ அதான் நானு, நீங்க வந்து இங்க இருப்பீங்க பட் எங்களை ஏத்தி விட்டுட்டே இருப்பீங்கன்னு. சோ நம்ம எப்பமாவது டிவோட்டி ஸ்டான்ச் டிவோட்டியோட அசோசியேஷன் இருந்தா அவங்க அவங்களே நம்மள தூக்கி விட்டுருவாங்க. இதுதான் கிளாசிக் எக்ஸாம்பிள். 2 பேரும் போயிருக்கோம். பிரபு சொன்னாரு, நான் இது வரைக்கும் பாடவும் சான்ஸ் இல்ல மாயப்பூர் கோயில, அந்த ஆல்டர் தொடர்றது கூட எனக்கு சான்ஸ் கிடைச்சது இல்லையே அப்படின்னு. நானும் உங்களுக்கு கிடைக்காது, ஏன்னா எங்களுக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்துக்கிற அவரு. நிஜமாவே அவருக்கு அதான் அந்த குவாலிட்டி இருந்ததால எனக்கு அவங்க சேத்து மாதாஜி சொன்னோன்னே எனக்கு அதுதான் தோணுச்சு. ஏன்னா அவரோட வந்ததால மாயாப்பூர்வே எங்களுக்கு எவ்வளவு லக்குனா, அங்க ஃபுல்லா வந்து அந்த ஸ்டேஜ் திட்டு. அதே மாதிரி நான் சொல்லிட்டே இருப்பேன், யாராவது கோலோகத்துல உன்னை ட்ராப் பண்ணிட்டு வந்துட்டேன்னா ட்ராப் பண்ணிட்டு நீ எங்க போவேன் அப்படின்னு கிட்டலா கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எனக்கு ஆன்சரே தெரியாது. பட் அப்போ நினைப்பேன், ஒரு செகண்டாவது கிருஷ்ணரை கட்டி பிடிச்சிட்டு யசோதா மேல படுத்துட்டு வரணும்னு நினைச்சேன். அன்னைக்கு கரெக்டா அந்த ஐஷி மாதாஜி சொல்லிட்டே இருந்தாங்க, அம்மா நீ ஸ்லிப் ஆவ அப்படின்னு. சிக்கா பார்த்து அவ்வளவு நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. கரெக்டா அனுஷா மாதாஜி சொன்னா பயந்த மாதிரியே ஸ்லிப் ஆகி கரெக்டா குட்டி கிருஷ்ணர் மேல விழுந்து அப்படியே ஸ்லிப் ஆகி யசோதாமா மடியில விழுந்துச்சு. அப்பதான் நினைச்சேன், என்ன பவர்ஃபுல் நம்ம அதாவது ரொம்ப டீப் திங்கிங். வெளில கூட ஷேர் பண்ணல, ஒரு ட்ரேஸ் மாதிரி வந்துச்சு. அது கூட வந்து நம்ம இன்வால்வ் ஆனோம்னா, இந்த டிவோட்டிஸ் அசோசியேஷன் இருந்துச்சுன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து வரும் அப்படின்னு. சரியா? இங்க இருந்து நம்ம படிக்கலாம். ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணன். தெரியுது மாதாஜி. கோ அங்கேயதாலும ததா சாஸ்ரவத்சரா கோவாதிரௌரவா மதே பச்சே நிரந்தரா. ஹரே கிருஷ்ணன். கோ அங்கேயதலமா லோமா ததா சகஸ்ரவஸ்தரா கோவாதி ரருவா மத்திய பேசி நிரந்தரா. கோ அங்கேயதாலும ததா சாஸ்ரவத்சரா கோவாதிரௌரவா மதே பச்சே நிரந்தரா. கோ அங்கேயதலமா ரவுடி ஞாபகம் வச்சுக்கோங்க, ரௌரவா அதான் வார்த்தை. அப்படி கூட வச்சுக்கோங்க, கௌரவா ரௌரவா. கோ அங்கேயதாலுமே ததா சாஸ்ரவத்சரா கோவாதிரௌரவா மத்தியே பச்சே நிரந்தரா. यारे देखा तारे कहा कृष्ण उपदेशा हमारा ज्ञान गुरु आना तारे देशा. यारे कृष्ण उपदेशा हमारा ज्ञान गुरु आना तारे देशा. यारे देखा तारा करो कृष्ण उपदेशा हमारा ज्ञान गुरु आना तारे देशा.
यारे देखो देखा तारे कहा कृष्ण उपदेशा हमारा हमारा गुरु धरा ये देशा मान धराई देशा। அதாவது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, சைத்தன்யா வார்த்தை கிருஷ்ணர் வார்த்தை ஒண்ணு அதேதான். कहू ना बादी बे तुम्हारा विषय तारंगा पुनरबिये तानी पावे मोर संगा। कबूना बाकी दे हमारा हमारा विषय तारंगा पुनरवि धानी भावे मोर संगा। कहू ना बाई बे तुम्हारा विषय तारंगा पुनरबिये तानी पावे मोर संगा। कबूना बाकी दे हमारा विषय तारंगा पुनरवि धानी भावे मोर संगा। जीवेरा निष्ठेरा लागी सूत्र कैल व्यासा मायावादी भाषा सुनिले हाया सर्वनाशा। जीवेरा निष्ठेरा लागी सूत्र कैल व्यासा मायावादी भाषा सुनिले हाया सर्वनाशा। जीवेरा निष्ठारा लागी सूत्र कैल व्यासा मायावादी भाषा सुनिले हाया सर्वनाशा। जीवेरा निष्ठारा लागी सूत्र कैल व्यासा मायावादी भाषा सुनिले हाया सर्वनाशा। जीवेरा निस्तारा लागी मायावादी भाषे सुनिले हाया सर्वनाशा। जीवेरा निष्ठारा लागी सूत्र कैल व्यासा मायावादी भाषा सुनिले हाया सर्वनाशा। किवा विप्रा किवा न्यासी सुंदर के नाया यही कृष्ण तव वेता। किवा विप्रा किवा न्यासी सुता के नाया यही कृष्ण तत्व वेता सेई गुरु आया। किवा विप्रा किवा न्यासी सुंदर के नाया यही कृष्ण तव वेता सेई गुरु हाया। किवा विप्रा न्यासी यही कृष्ण तत्व वेता सेई गुरु आया। किवा विप्रा विप्रा किवा न्यासी सन्यासी சூத்ரா சூத்ரா ஏன நாயா யாரா இருந்தாலும் ஏய் கிருஷ்ண தத்துவ வேதா கிருஷ்ண தத்துவம் தெரிஞ்சவன் செய் குரு ஹயா குரு ஆயிடுவாரு. विप्र काहे मोकामी सप्तार ना जानी सुध सुध गीता पढ़ी गुरु आज्ञा मानी। विप्र काहे मोकामी सुता सुता गीता पढ़ी गुरु आज्ञा मानी। सुगमा सुगमा विप्र काहे मोकामी सप्तारे ना जानी सुधा सुध गीता पढ़ी गुरु आज्ञा मानी। विप्र काहे मुक्तहामी साबत न जानी सुता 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 पढ़ी गुरु आज्ञा मानी। यही कही काले आर्या वैष्णव वैष्णव यही के है मर्मा। कले हरे नहीं कान धर्मा वैष्णव वैष्णव शास्त्र यही कही मर्मा। வைஷ்ணவ வைஷ்ணவ சாஸ்திரம் ஒண்டிதான் வந்து பிரின்சிபல் ரிலீஜியஸ் பிரின்சிபல், அதை தவிர எல்லாமே வந்து यही काली काले आरा नाही कोण धर्मा वैष्णव वैष्णव शास्त्रा यही काहे मर्मा। यही काले काले आरे नाही कान धर्मा वैष्णव वैष्णव शास्त्र यही काही मर्मा। ஓகே, இதோட நம்ம நிறுத்திக்கலாம். ओके, वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद जय। नामाचार्य हरिदास ठाकुर जय।
ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி மாதாஜி 1 week 10 daysல பணம் அனுப்பலாம் மாதாஜி மேங்களூர் இஸ்கானுக்கு. ஹரே கிருஷ்ணா. என்ன அனுப்புறீங்க? 1 week 10 days பணம் அனுப்பலாமா மாதாஜி? 1 week எப்ப வேணா அனுப்பலாம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஆனா இப்ப டோட்டலாவே தான் ரெசிப்ட் கிடைக்க போறதா? அந்த இவங்க எல்லாம் மாதாஜி லலிதா மாதாஜி யூபிஐ ஐடிக்கு சாத் எல்லாம் போட்டுட்டாங்க. ஆனா அது டோட்டலா எடுத்துன்னு வந்து ரெசிப்ட் வாங்கிக்க போறாங்க அப்படி இருக்கு. ரிசிப்ட் பண்றதுக்கு ஷார்ட் ஃபால் ஆஃப் ஸ்டாஃப் மாதாஜி. ஏன்னா டொனேஷன் இதுக்கு ஓடிட்டு இருக்காங்க. இருக்கிறதே ஆனா 4 அதுல அந்த ஃபார்மை காமிக்கலாம், நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த டாக்ஸ்ல ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ஃபார்ம் காமிச்சா போதும். பேமெண்ட் ஃபார்ம் காட்டினீங்கன்னா போறோம். அதுக்கோசம் தான் ரிசிப்ட். அது ஃபாலோ பண்ணுங்க. தட்ஸ் நாட் an issue. Thank you. தேங்க்யூ மேம். அண்ட் இது ஈவினிங் எல்லாரும் முன்னாடி கேட்க வேண்டாம். நீங்க என்கிட்ட தனியாவே கேட்கலாம். இல்ல அதனால தான் தனியா தான் கேட்டேன் நான். ஓகே ஓகே ஓகே. பக்தி கிளாஸ்ல அந்த புது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஓகே ஓகே. சாரி நோ சாரி.